மையம் கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதால் இன்று இரவு முதல் கனமழைக்கு வாய்ப்பு. என்னடா இன்னும் லீவே விடாம இருக்காங்க? மாப்பிள்ள அந்த இடியமீனுக்கு போனை போடு. கரெக்ட், இப்ப போடுறோம் பாரு. ஹலோ சார், வணக்கம் சார். சொல்லுங்க சார். நாளைக்கு என்ன சார் ஸ்கூல்லாம் லீவா இல்லையா சார்? எந்த ஒரு தம்பி நீ? நான் பண்ணேன் சார். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பட்டு இருக்கு தம்பி. அதனால இன்னைக்கு நைட்டு செம்ம மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காத. லீவா இல்லையா அதை மட்டும் சொல்லு. என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?